பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை கொண்டு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். ஏன்னா நீங்க ஆண்டவரோட நடக்கிற தேவ பிள்ளைகள் அல்லவா. அவர் உங்க கூடவே இருக்கிறார், உங்க பக்கத்துல தான் இருக்கிறார். அவருடைய வசனத்தை கொண்டு நம்மோடு பேசுகிறவர். நாகூம் 1 அதிகாரம் 7 வசனம். வேத புஸ்தகத்துல நாகூம் ஒரு தீர்க்கதரிசன புஸ்தகம் 1 அதிகாரம் 7 வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு நல்லவரா இருக்கிறாரா? அவர் என்றைக்கும் நல்லவர், நன்மை செய்கிறவர். இக்கட்டு நாளில் அரணான கோட்டை. ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்க இல்ல, உங்க வீட்டுக்குள்ள, வெளியில, வேலையில, நீங்க படிக்கிற சூழ்நிலையில, பிசினஸ்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலை, என்ன பண்ணன்னு தெரியல, இதுல இருந்து வெளியே வர முடியுமா, ஒரு ஆபத்து இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளில் உங்களுக்கு அரணான கோட்டையா இருப்பார். ஒரு கோட்டை மதில் சுவர் எப்படி ஒரு பட்டணத்துக்கு பாதுகாப்பா இருக்குதோ, அதே மாதிரி உங்களுக்கு அவர் கோட்டையா இருப்பார். அந்த இக்கட்டுகள் எல்லாம் உங்களை தொட முடியாது. ஒருவேளை உங்களுக்கு விரோதமா போராடலாம், நெருக்கி கொண்டிருக்கலாம், பயமுறுத்தலாம், உங்களை தொட முடியாது. என கர்த்தர் கோட்டையா இருக்கிறார், உங்களை சுற்றிலும் அரணாய் இருக்கிறார். ஏன் பயப்படுறீங்க? ஆண்டவரோட நடக்கும்போது அவர் நடத்தி கொண்டு போற பாதையில இந்த மாதிரி சில காரியங்கள்லாம் நமக்கு வரலாம். ஆனா நம்மளை அது தொட முடியாது, நம்மளை அழிக்க முடியாது, பாதிக்க முடியாது. அதனால இந்த பிரச்சனை உங்களை பாதிக்காது, இந்த இக்கட்டு உங்களை பாதிக்காது. என்ன கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், உங்களுக்கு கோட்டையா இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அவரை நம்புறீங்களா? அப்ப சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் என் கோட்டையும் அடைக்கலமும், எந்த இக்கட்டும் என்னை சேதப்படுத்த முடியாது. சந்தோஷமா சொல்லுங்க, தகப்பனே, நீர் நல்லவர், எனக்கு அரணும் கோட்டையுமாய் இருக்கிறவர். எந்த இக்கட்டும் என்னை சேதப்படுத்த முடியாது, என்னை பாதிக்க முடியாது. என்னை பாதுகாத்து நடத்துகிற என் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் துதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.